नमस्ते वेलकम टू निफ्यूज ऑनलाइन स्पोकन हिंदी नम्म इंद वीडियो प्राथमिक पार्ट वरकूड़ विटामिन लेसन गद्य पार्ट वरकूड़ सेकंड लेसन विटामिन दा पाक परों इतना नमक भाग थ्री गद्य गद्य नम्म सेकंड लेसन विटामिन पाक परों इंद लेसन नम्म इप्पो पाक परों विटामिन अब विटामिन नम्म सोल्रोम्ल ए बी सी डी विटामिन सो अद पत्तिना ओरु लेसन दा इदु शरीर को दुरुस्त और मजबूत बनाने के लिए मनुष्य विभिन्न प्रकार के आहार लेते हैं। शरीर को शरीर अब बाडी नम्म उड़ंब उड़ंब वंदु दुरुस्त अब करक्टा मजबूत अब स्ट्रांगा नम्मलो उड़ंब सरियावु नल्ला स्ट्रांगावु वच्चिकरत्तुकाह बनाने के लिए अब वच्चिकरत्तुकाह मनुष्य मनिदन विभिन्न प्रकार डिफ्रेंट टाइप्स आफ फुड आहार फुड डिफ्रेंट टाइप्स ऑफ फुड नाम एड़ुत्तुक्रोम कहा जाता है एन्ने सोल्रांग अप्टीना कि स्वस्थ शरीर में स्वस्थ मस्तिष्क रहता है। स्वस्थ शरीर अप्टीना सुत्तमान उड़ंब सुत्तमान उड़ंब इरुंदा नमक्कु सुत्तमान मूल अतावद स्वस्थ मस्तिष्क मस्तिष्क अप्टीना ब्रेन नम्म उड़ंब नल्ला सुत्तमान इरुंदा नम्म मूलई एप्पडी इरुक्कुम नल्ला सुरुसुरुप्पा इरुक्कुम अप्टीनु सोल्रांग। तंदुरुस्ती से बढ़कर दूसरी संपत्ति नहीं है। तंदुरुस्ती अब नम्लोड़िया हेल्थ नम्म हेल्थ विड पेरिय सोत्तु इल्ले अब से बढ़करना हेल्थ विड अधिकमान दूसरी संपत्ति वेर प्रॉपर्टी इल्ले नमक हेल्थ दा वेल्थ अब दुरुस्त और चुस्त रहने के लिए विटामिनों से भरा आहार लेने की ज़रूरत है। दुरुस्त और चुस्त नल्ला करेक्टाव एक्टिवाव इरुक्कणुम अप्पडिना विटामिन्स निरंज फुड नाम एडुत्तुक्कणुम ए बी सी डी आदि कई महत्वपूर्ण विटामिन है। ए बी सी डी इदेल्लाम वंदु रोम्ब मुख्यमान विटामिन अप्पडिनु सोल्रांग। विटामिन हमें खाने की चीज़ों से मिलते हैं। विटामिन नमक्कु एदिलिरुंदु किडैक्किरुदु नाम एडुत्तुक्कर फुड खाने की चीज़ेना फुड சாப்பிட்ற பொருளிலிருந்து கிடைக்குது। அலக் அலக் விட்டமின் கி கமி சே அலக் அலக் பிமாரியாக பைதா ஹோத்தி ஹை அலக் அலக் விட்டமினோ சே கமி அப்படின்னா எந்தெந்த விட்டமின்லாம் கம்மியாக இருக்கோ அந்தந்த விட்டமினுக்கு தனியாக நமக்கு டிசீஸ் வருது। இப்போ வந்து விட்டமின் ஏ கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டிசீஸ் வருது, விட்டமின் பி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டிசீஸ் வருது, அதுதான் அலக் அலக் அப்படின்னா வெவ்வேறு। आवश्यक खाद्य पदार्थों का सेवन करने से विटामिनों की कमी दूर होती है। अब ये नमक वो मुख्य फुट नाम एकणुन सोल्ड नम्बर प्रापर एटना इत डेफिश विटामिन डेफिशिएंसी नमक वरादा। नेक्स्ट पारें शरीर में ये विटामिन की कमी से फेफड़ों की को हानि पहुँचती हैं। शरीर में नम्म उड़ंबुल विटामिन ए कम्मिया इरुक्कुरदाल कमी अप्पडिना लेस्सा इरुक्कुरदु विटामिन ए कम्मिया इरुक्कुरदाल फेफड़ोना लंग्स लंग्स वंदु पाथींगना एन्ना आगुदु हानि लंग्स वंदु सरिया वर्क पन्नादु अप्पडिनु सोल्रांग। आंखों की चमक चली जाती है। आंखोना ऐस नम्म कण्गलुडैय अंद ग्लो चमकना ग्लो अंद ग्लोनस वंदु पोयिडुम। विटामिन ए दूध और उससे बने मक्खन मलाई और पनीर से मिलता है। विटामिन ए नमक कूद दूधना पाल अदक्रमा उसे बने अब पाल से मखन मखन अब बटर बटर मलाई अब पनीर कलो विटामिन ए पी। नेक्स्ट विटामिन बी बी विटामिन सबसे महत्वपूर्ण है, इत नोट पड़ो बी विटामिन एलते विट रोम महत्व शरीर में इसकी कमी होने से नसें कमजोर हो जाती है। नम्म उड़ंबुल विटामिन बी कमियाना नसे अब वेन्स नम्म वेन्स वो बलवीनमडिजिडुम अब आदमी बात बात में गुसा करता है। இந்த விட்டமின் பி கம்மியாக இருக்கிறதால மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்பப்போ ரொம்ப கோபமும் அடைகிறாங்க, குசா அப்படின்னா கோபம். விட்டமின் பி கோபி பியாஜ் ஹாத்ஸே ஃபூட்டே ஹொய்ய சாவல் ஆதிசே மில்த்தே ஹை விட்டமின் பி நமக்கு எந்தெந்து கிடைக்குதுன்னா கோபினா காலிஃப்ளவர் பியாஜ்னா ஆனியன் ஹாத்ஸே ஃபூட்டே ஹொய்ய சாவல்னா இந்த மாதிரி உரலில் இடிக்கப்பட்ட அரிசி இதுலருந்துலாம் வந்து நமக்கு விட்டமின் பி கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விட்டமின் சி शरीर में सी विटामिन की कमी से मसूड़ा खराब हो जाता है। नमक सी विटामिन कमिया இருந்துனா மசூடானா கம் நம்ம உடம்பல வந்து அங்கங்க நமக்கு இந்த கம் மாதிரி இருக்கும், அந்த கம்லாம் இருக்கிறதால தான் நம்ம சதலாம் ஒன்னோட நல்லா ஒட்டி இருக்கு. அப்படி விட்டமின் சி கம்மியா இருந்தால இந்த கம் எல்லாம் என்ன ஆகுதாம் ரொம்ப வந்து
போர் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. உசசே கூன் நிக்கல்னே ஜாத்தே ஹை, அதனால அதுலேருந்து என்ன வருது, ரத்தம் வந்துடுது. விட்டமின் சி நீம்பு ஆலு ஹரி மிர்ச்சி ஆதிசே மில்தாஹை, நமக்கு விட்டமின் சி எதுலேருந்து கிடைக்குது, நீம்புனா லெமன், ஆலுனா பொட்டேட்டோ, ஹரி மிர்ச்சினா க்ரீன் சில்லி, க்ரீன் சில்லியிலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், பச்சோ கி புஷ்டி ஔர் விகாஸ் கேலியே விட்டமின் டி கி ஜரூரத் ஹை, குழந்தைங்க நல்லா புஷ்டிக்காகவும் விகாஸ்னால் நல்லா டெவலப் நல்லா வளரத்துக்கும் என்ன தேவைப்படுது, விட்டமின் டி தேவைப்படுது. உஸ்கி கமீஸே தாத் கே நிக்கல்தே சமய் பச்சோங்கோ தக்லீஃப் ஹோத்தி ஹை, விட்டமின் டி கம்மியாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு தாத் அப்படின்னா பல், அவங்களுக்கு பல் வளரும் இல்லையா, அந்த பல் முளைக்கிற சமயத்தில் அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்றாங்க. தக்லீஃப்னால் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். விட்டமின் டி கி கமீஸே ஹட்டியாக டேடி ஹோ ஜாத்தி ஹை, அது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி கம்மியாக இருக்கிறதால போன்ஸ் என்ன ஆயிடுது, ஹட்டியான போன்ஸ், போன்ஸ் வந்து பெண்ட் ஆகிடுது, டேடி அப்படின்னா பெண்ட் பெண்ட் ஆகிடுதுன்னு சொல்கிறாங்க. அண்டே கி ஜர்தி தூது மலாய் மக்கன் பன்னீர் ஆதிசே டி விட்டமின் ஜியாதா மில்தாகை, நமக்கு எதுலாம் விட்டமின் டி அதிகமாக கிடைக்குது, அண்டேக்கு ஜர்தி, அண்டேக்கு ஜர்தினா அந்த முட்டையில் உள்ளே இருக்கும் இல்லையா மஞ்சக்கரு யாக், அதுலேருந்து பால் மலாய் பட்டரு பன்னீர் இதுலேருந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. தூப் சேபி விட்டமின் டி காஃபி மில்தாகை, தூப்னா வெயில், வெயிலேருந்து என்ன கிடைக்குது, விட்டமின் டி கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஆதிக்கோ த ஆத்மிக்கோ தந்துருஸ்த் ரஹ்னே கேலியே சந்துலிப் ஆஹார் கி ஜரூரத் ஹை, ஆத்மிக்கோ மனுஷன் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா சந்துலிப் சந்துலித் அப்படின்னா மாட்ரேட்டான ஒரு மாட்ரேட்டான ஃபுட்டை வந்து எடுத்துக்கணும். சந்துலித் ஆஹார் கா மத்லப் ஹை, சந்துலித் அதாவது இந்த மாட்ரேட் ஃபுட் அப்படின்னா என்னென்னா ஷரீர் நிர்மான் கேலியே ஆவசிய ப்ரோட்டீன், ஷரீர் நிர்மான் நம்ம உடம்பு மெயின்டைன் பண்ணுறதுக்கான முக்கியமான ப்ரோட்டீன். ஸ்வஸ்த் ரஹ்னே கேலியே நல்லா நம்ம ஆக்டிவாக க்ளீனாக இருக்கிறதுக்காக ஆவசிய விட்டமின், அதுக்கான விட்டமின். கனீஜ், கனீஜ்னா மினரல்ஸு, லெவன்னா சால்ட், ஸோ ப்ரோட்டீனு விட்டமின் மினரல்ஸு சால்ட்ஸு அவர் பானி, பானினா தண்ணி, இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். ஆஹார் சக்திக்கோ கேல்ரி கஹுத்தேகை, ஆஹார் சக்தி தான்